இன்னைக்கு ஆடு தானா வந்து சிக்கிருக்கு. வேற ஒண்ணும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்ததுல இருந்து சார் ட்ரை பாத்தே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தலைவனை புடிச்சு முக்கி எடுத்துட வேண்டியதுதான். இவனை வாங்கினப்பவே குளிக்க வைக்கணும்னு ஷாம்பு எல்லாம் வாங்கி வச்சாச்சு. இன்னைக்குதான் அந்த ஷாம்புக்கு விடிய காலம் பிறந்திருக்கு. நகெட்க்கு இப்பதான் குளிக்கிற வயசு ஆகியிருக்கு. சோ அதனால குளிக்க வைக்கிறதுக்கு வார்ம் வாட்டர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் மேல ஃபுல்லா தண்ணி ஊத்தி பாக்குறேன். ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறிட்டான். அந்த நியூ பார்ன் பேபி ஸ்மெல் அவன் மேல இருந்து போகவே இல்லை. அதனால நல்லா ஷாம்புவை போட்டு கரகரன்னு அவனை தேய்ச்சி எடுத்தாச்சு. பாதியிலே என்ன ஆளை விட்டுருங்களா சாமின்னு போய் டோர்ல எஸ்கேப் பிளான் போட்டுட்டு இருந்தாரு. எங்க ஓடுறேன்னு பாதியிலே அவனை இழுத்து புடிச்சு வச்சு ஒரு வழியா அவனை வாட்டர் வாஷிங் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் ட்ரை டவலை வச்சு தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. அப்புறம் தலைவன் ட்ரையரை பார்த்தாலே ஓடுவான். அன்னைக்கு போட்டு காயவும் வச்சுட்டேன் எப்படியோ. உங்கள இன்னும் எத்தனை பேர் அவனை கோல்டன் ரெட்ரீவர் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அட் லாஸ்ட் சாரோட ஸ்கின் கேரு, ஹேர் கேரு, பா கேர்னு எல்லா கேரையும் முடிச்சு புது மாப்பிள்ள மாதிரி நிக்க விட்டாச்சு. நான் தான் இவனை குளிக்க வச்சேனா இல்ல ஏதோ இவன் தான் யாரையோ துரத்தி துரத்தி குளிக்க வச்சானான்னு தெரியல.